ஃப்ளைங் ராவணாவை இடுப்பில் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. ஃபுல்லாக அந்த மலையில் வந்து கீழே ஒரு ரோட் போகுது, அது பார்க்குறதுக்கு அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுதான் ராவணா ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. ஸோ இது வந்து நீக்கிரி, இது வந்து கோகனட் பானி, இது வந்து கருப்பட்டி. ஸோ இவங்களே இந்த சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. வெறும் பிரெட்டு, ரொட்டி, சம்பல் இல்லை. டேய் என்னடா இது? தேங்காய் பட்டையா? ஆமாம். இதெல்லாம் போடுவாங்களா இல்லை? போட மாட்டாங்க. மிக்ஸ் பண்ணி போடும்போது மிஸ் ஆகி வந்துடும் மாவில். இது பண்ணும்போது கூட தெரிஞ்சிருக்காது. சிட்டிகிராண்ட் ஹோட்டல் எல்லாம் செக் அவுட் பண்ணிட்டு முதல்ல சொன்ன மாதிரி லிட்டில் ஆடம்ஸ் பீக் போயிட்டுருக்கோம். லொக்கேஷன் வைஸாக இது ரொம்ப பர்ஃபெக்டான லொக்கேஷன். எங்களுக்கு பக்கத்துலேயே லாண்ட்ரி சர்வீசஸ் இருந்துச்சு. ஸோ எல்லாம் வாஷ் பண்ணி ஃப்ரெஷ் க்ளோத்ஸ் எடுத்துட்டோம். அண்ட் இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த நைட் லைஃப் வந்து ரொம்ப ஹேப்பனிங்காக இருக்கும். பட் ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் ஃபுட்டெல்லாம் வந்து ரொம்ப பேடாக இருந்துச்சு. முதல்ல லிட்டில் ஆடம்ஸ் பீக், அது இங்கேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸ் வரும். ஒரு வியூ பாயிண்ட் தான், ஒரு 20 minutes வாக் இருக்குது அந்த வியூ பாயிண்ட் போகிறதுக்கு. அதுக்கப்புறம் லிட்டில் ஆடம்ஸ் பீக் பார்த்துட்டு அங்கேருந்து இன்னொரு 5 கிலோமீட்டர்ஸ் வரும் ராவணா ஃபால்ஸ். ஸோ அதை போய் பார்க்க போகிறோம். ஃப்ளைங் ராவணாவை இடுப்பில் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. இங்கே நம்ம கார் எடுத்துட்டோம். இதுக்குள்ளே வந்து கார் போக முடியாது லிட்டில் ஆடம்ஸ் பீக்கு. பட் ஆட்டோ போகும். இங்கேருந்து நீங்கள் நடந்தே போனீங்கன்னா 2 கிலோமீட்டர்ஸ் தான் டோட்டலாக. பட் நமக்கு இப்போது நடந்து போயிட்டு வர்றதுக்கெலாம் பெருசாக டைம் இல்லாத காரணத்தினால ஒரு 1.5 கிலோமீட்டர் நம்ம ஆட்டோவில் போகிறோம். போயிட்டு அங்கேருந்து ஒரு 500 meters மட்டும் நடந்து போயிட்டு லிட்டில் ஆடம்ஸ் பீக் பார்த்துட்டு இதே ஆட்டோலேயே ரிட்டர்ன் ஆகிடும். ஸோ இங்கேருந்து போகிறதுக்கு மேலே போகிறதுக்கு அந்த 1.5 கிலோமீட்டர் போகிறதுக்கு 250 ரூபா அண்ட் வர்றதுக்கு 250 ரூபா. ஸோ டோட்டல் 500. இப்போ நம்ம ஆட்டோவில் போயிட்டுருக்க ரூட்டே ஃபுல்லாக டீ எஸ்டேட்குள்ளே போயிட்டுருக்கோம். ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு 250 கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் எதுவும் பண்ண முடியாது. டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் அது அவங்க வச்சுருக்கிற ரேட்டு. மேபி கொஞ்சம் அடித்து பேசுனா குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து ஜிப்லைன் இருக்குது. அந்த ராவணா ஜிப்லைன் பார்த்தோம் இல்லையா, ராவணா ஃப்ளைங். ஸோ அது வந்து அதோட முடிகிற இடம் வந்து இங்கே தான் இருக்குது. அதோட ஸ்டார்டிங் வந்து அந்த பக்கம் எங்கேயோ இருக்குது. இங்கேருந்து பார்த்தா தெரியுமான்னு தெரியல. போகிறவரை பார்த்தா தெரியுமா. ஸோ அங்கேருந்து இது வரைக்கும் நம்ம ஜிப்லைனில் வர முடியும். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டோம். ஆனால் இங்கேருந்து ஸ்டெப்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. ராவணரோட இவங்க மேஸ்காட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ஃப்ளைங் ராவணா இங்கே பார்த்தீங்கன்னா ஏடிவி, ஆர்ச்சரி, இங்கேயும் அப்சீலிங் இருக்குது. நம்ம மவுண்டன்லேருந்து கீழே இறங்கணும்ல, ஸோ அந்த மாதிரி அப்சீலிங் வச்சுருக்காங்க. மவுண்டன் பைக்கிங், ஏர் ரைஃபிளிங்லாம் இருக்குது. அதோட மேஸ்காட்ஸும் ராவணன் தான் எல்லாமே பண்ணுறாரு. ஸோ ஆனால் இங்கேருந்து நம்ம அந்த பீக்குக்கு தான் போக போகிறோம். ஸோ அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். போவோம். ஜிப்லைனிங் பண்ணணுன்னா $20 per person US. பட் நம்ம இன்றைக்கி ஜிப்லைனிங் பண்ணலை. நம்ம ஆடம்ஸ் பீக் போயிட்டு வியூ மட்டும் பார்த்துட்டு கீழே இறங்க போகிறோம். பட் டெஃபினட்டாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்ல டாலான இடத்துல இருந்து ஜிப் லைனிங் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்கும். ஸோ 2 பேர் இப்போ தான் ஜிப் லைன் போனாங்க, சத்தத்தோட சல்லுன்னு போயிட்டு இருந்தாங்க. 80 km/h போகுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே 2 வியூ பாயிண்ட் இருக்குது. நம்ம வந்து லிட்டில் ஆடம்ஸ் பீக் அங்கே போகிறோம், அப்புறம் அங்கே வந்து இன்னொரு வியூ பாயிண்ட்டும் இருக்குது. ஃபுல்லாக அந்த மலையில் வந்து கீழே ஒரு ரோட் போகுது, அது பார்க்குறதுக்கு அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆனால் அந்த ஒரே ஒரு பெரிய பில்டிங் மட்டும் செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. வியூ சூப்பராக இருக்குது, பட் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும், ஏன்னா சுற்றி வர வேலி எதுவும் கிடையாது. ஸோ அதனால் ஒரு அட்ரலின் ரஷ் வர்ற ஒரு ஏரியா தான். கார்னர்லலாம் போய் நின்னீங்க அப்படின்னா ஆக்சுவலாக நல்ல ப்ளசண்ட்டான வெதரில் லக்கிலி வந்திருக்கோம். எல்லா ராக் ஹைக்கிங்கும் வந்து இங்கே ஒன் ஆஃப் த டூரிஸ்ட் அட்ராக்ஷன். ஸோ அங்கே இருக்கிறது தான் எல்லா ராக். அதுக்குள்ளே வந்து ஒரு ஹைக் பண்ணுற மாதிரி, அந்த மலையில் ஹைக் பண்ணுற மாதிரி ஒரு டூரும் இருக்குது. ஐ மீன் நீங்கள் ஹைக் பண்ணலாம். அப்புறம் அங்கே தூரத்தில் தெரியுது, எங்கள் கண்ணுக்கு தெரியுது, பட் கேமராக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே தான் ராவணா ஃபால்ஸ் இருக்குது. இது முடிச்சுட்டு நம்ம ராவணா ஃபால்ஸுக்கு தான் போகிறோம். தாங்களே ஸ்டோருக்கா தேங்க்யூ. சரியான ஸ்பாட்டில் இளநீ கடை வச்சுருக்காரு. 100 rupees ஸ்ரீலங்கன் ருபீஸ் இந்த இளநீ. ஒரு வியூவை பார்த்துட்டு இளநீ அடிக்கிறது. லிட்டில் ஆடம்ஸ் பீக் விசிட் வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. ஒரு இளநியும் அடித்தாச்சு. கீழே அப்படியே நடந்து போக வேண்டியதான். ஒரு 30 minutes ஆச்சு நினைக்கிறேன். 20 to 25 minutes ஆச்சு மேலே வர்றதுக்கு. கொஞ்சம் நிறுத்தி ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு வர்றதுக்கு. கீழே இறங்கும் போது டக்கு டக்குன்னு இறங்கிடுவோம். ஏடிவி ரைட்ஸ்க்கான வெஹிக்கிள்ஸ்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸ்ரீலங்காவுக்கு நிறைய ரஷ்யன் டூரிஸ்ட் வந்து வராங்க. இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய ரஷ்யன்ஸ், ஹோட்டலில் நிறைய ரஷ்யன்ஸ். நேற்று நைட்டு நாங்கள் ஃபியூ ரஷ்யன்ஸை மீட் பண்ணோம். ரஷ்யன்ஸுக்கு ஸ்ரீலங்கா ஒன் ஆஃப் த டாப் டூரிஸ்ட் டெஸ்டினேஷன்ஸ் போல் இருக்குது பார்க்கும்போது. அண்ட் எல்லாம் வந்து அவங்களோட ஒன் ஆஃப் த ஃபேவரட் டெஸ்டினேஷன். ஏன்னா இங்கே நிறைய ஹைக்கிங் ட்ரைல்ஸ் இருக்கிறனால ரஷ்யன்ஸ் வந்து ஹைக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கு வராங்க. அண்ட் அவங்க வந்து ஒரு கோல்ட் கண்ட்ரி. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச ஒன் ஆஃப் த ட்ராபிக்கல் டெஸ்டினேஷன்ஸ் வந்து நம்ம ஸ்ரீலங்கா. லிட்டில் ஆடம்ஸ் பீக்லேருந்து கீழே வந்தோம். கீழே வந்து ஒரு சிங்கிளைஸ் வெட்டிங் ஒன்று நடந்துகிட்டு இருந்துச்சு. சடனாக நம்ம நவீன் அண்ணன் உள்ளே பூந்து அதையும் ஒரு சின்ன கிளிம்ஸ் எடுத்திருக்கான், அதையும் காட்டுறேன். அதை முடிச்சு நாங்கள் வெளியில் வரும்போது பார்த்தா எங்களோட ஜெர்மன் ஃப்ரெண்ட்ஸாக நாங்கள் அந்த 9 ஆர்ச் பிரிட்ஜை எடுக்கும்போது நவீன் வந்து ஒரு ஜெர்மன் ஃபியூ ஃப்ரெண்ட்ஸை பார்த்தான், பசங்களை. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு ஒன் லவ்வில் இருக்கும்போது பார்த்தா, ஒன் லவ் ரெஸ்டாரண்ட்டில் இருக்கும்போது அதே 3 பேர் இன்னொரு பெரிய ஒரு சின்ன குரூப்போடு உட்காந்து பார்ட்டி பண்ணிட்டுருந்தாங்க. அங்கே அவங்கள மீட் பண்ணோம். கடைசியில் இன்றைக்கி லிட்டில் ஆடம்ஸ் பீக்லேருந்து திரும்பி வரும்போது பார்த்தா உள்ளேருந்து ஹாய் ஏய் நீங்கள் தானே மறுபடியும் அப்படின்னு அவங்களே மறுபடியும் வந்து பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஐட்னரி வேறு இடத்துக்கு போகிறாங்க போல இருக்குது, வேறு ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு. நம்ம வந்து ராவணா ஃபால்ஸ் போயிட்டு அப்படியே மிரிச போகிறோம். நேற்று அவங்கள்ட்ட பேசும்போது தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வியூவோட இதெல்லாம் வந்து ஸ்னோ பனியோட வந்து எங்கள் ஊர்லேயே நிறைய இருக்குது. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் ரொம்ப பிடிச்சது வந்து பீச் டெஸ்டினேஷன்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மோஸ்ட் ஆஃப் த ஃபாரினர்ஸ் வந்து டூரிஸ்ட் இங்கே வர்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த டவுன் சவுத்தில் இருக்கிற பீச்சஸ்க்கு தான். அண்ட் எல்லாம் இந்த சரௌண்டிங் ஏரியாவில் இருக்கிற சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணிவிட்டு, ஹைக்கிங்லாம் பண்ணிவிட்டு எல்லாருமே கால் அண்ட் மிரிசா ஏரியாவுக்கு தான் வருவாங்க. மிரிசா வந்து ஒரு பயங்கரமான பார்ட்டி சிட்டி. ஸோ பார்ட்டி டவுன், பீச் டவுன், எவ்ரி திங். ஸோ இன்றைக்கி நைட் நம்ம அங்கே தான் இருக்க போகிறோம். ஆல்ரெடி ஃபன் மோட் ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. அடுத்து ராவணா ஃபால்ஸ் போயிட்டு நம்ம அப்படியே டுவர்ட்ஸ் டவுன் சவுத் போக போகிறோம்.
லிட்டில் ஆடம்ஸ் பீக் மேலேருந்து பார்க்கும்போது மலைக்கு கீழே ஒரு பெரிய ரோடு ஒன்று தெரிஞ்சு, லாங் ஸ்ட்ரெச் ஆஃப் ரோடு ஒன்று தெரிஞ்சுது. அந்த ரோட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். நான் மேலேருந்து காட்டினேன் இல்லையா, அதில் வந்து ஆக்சுவலாக ஒரு பில்டிங்கும் இருந்துச்சு, தனியாக ஒரு பில்டிங் மட்டும். ஏன்னா இந்த ஃபுல் ஸ்ட்ரெச்சில் இந்த சைடில், அதாவது பள்ளத்தாக்கில் வந்து எந்த ஒரு பில்டிங்கும் இல்லை, ஒரே ஒரு பெரிய பில்டிங் இருந்துச்சு. அதை கிராஸ் பண்ணி தான் இப்போ வந்தோம். அப்போ தான் டக்குன்னு ரியலைஸ் ஆச்சுயா அந்த பில்டிங் தானே அப்படின்னு நவீன் சொன்னால். அண்ட் இந்த ரோடை பார்க்கும்போது அந்த ரோட்டில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் டுவர்ட்ஸ் ராவணா ஃபால்ஸ். இதுதான் ராவணா ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. ஸோ ரோடு மேலேயே இருக்குது. ஆக்சுவலாக நம்ம வர்ற வழியிலே ரோட்லேயே இருக்குது ராவணா ஃபால்ஸ். இதோட ஸ்டோரி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கேயும் ராவணர் வந்து சீதையை இந்த ஃபால்ஸுக்கு பின்னாடி ஒரு இடத்துல கடத்தி வச்சுருந்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்குது. நிறைய இடத்துல அந்த மாதிரி ஸ்டோரி இருக்குது. பட் அது எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியாது. பட் இதுவும் ஒன் ஆஃப் த ராவணா ஸ்டோரிஸில் வரக்கூடிய ஒரு ஃபால்ஸாக சொல்கிறாங்க. நான் ரிசர்ச் பண்ணி படிக்கும்போது இங்கேயும் சீதை குளிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி ஒன்று படித்தேன். பட் இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி நமக்கு 100% உண்மையான கதைகளா அப்படின்னு நமக்கு சொல்ல முடியாது. நாங்கள் நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஃபால்ஸ் விழுகிற இடத்துல கொஞ்சம் தண்ணி பூல் மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் பேர் குளிக்கிறாங்க. ஆக்சுவலாக கிட்ட போய் வீடியோ எடுத்துகிட்டு வரலாம்னு நினைக்கிறேன்ல. வா போய் ட்ரை பண்ணுவோம். குளிக்க போகிறதில்ல, ஏன்னா இன்றைக்கி ஈவினிங் ஃபுல்லாக நம்ம குளிச்சுட்டே தான் இருக்க போகிறோம். இங்கே ஃபியூ லாங்குவேஜஸில் போட்டிருக்காங்க. அண்ட் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிகினி ஃபோட்டோ போட்டு இப்படி அடிச்சிருக்காங்க. அப்புறம் போட்டு லெட்டஸ் சேவ் த என்வாயன்மெண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. பிக்கினியில் குளிக்கக்கூடாது அப்படின்றதுக்கும் சேவ் த என்விரான்மெண்ட்டுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியல. இல்லை அதுதான் மீனிங்காக இல்லைங்க, குளிக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஜென்ரலாக இங்கே குளிக்காதீங்கன்னு. பட் நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. காப்ஸும் இங்கே தான் இருக்காங்க. ஸோ அது என்ன சொல்ல வராங்கன்னு புரியல. பட் நம்ம உள்ளே போய் பார்ப்போம். எஸ், ஐ திங்க் இங்கே குளிக்க வேணான்னு தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல. குளிக்காதீங்க அப்படின்ட்டு. ஆனால் கொஞ்சம் பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் போயிட்டாங்க. இங்கெல்லாம் குப்பை வந்து ரொம்ப கம்மியாக மினிமலாக தான் இருக்குது. ஒரே ஒரு பாட்டில் மட்டும்தான் அங்கே இருக்குது. மற்றபடி பெருசாக குப்பைலாம் இல்லை. நான் நிறைய குப்பை பார்த்த ஒரே ஓடை அருவினா சீதா எலியா ஃபால்ஸ், அந்த சீதா எலியா கோயில் இருக்குல்லையா, அதை சுற்றி தான் அந்த தண்ணி இருக்கிற ஏரியாவில் நிறைய குப்பை இருந்துச்சு. பட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக குப்பையே இல்லை. ஆக்சுவலாக நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க. எல்லை டு வெள்ளவாயா அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த ரோட்டு அந்த மெயின் ரோட்டில் தான் இருக்கும். டுவர்ட்ஸ் மிரிஸுக்கு போகிற வழியில் டிக்வெல்ல கிரிக்கெட்டிய பீச்சுக்கு தான் ஃபஸ்ட்டு போகிறோம். அண்ட் அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சின்ன கடை இது. இங்கே வந்து போக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு விக்கி சொன்னான். லாஸ்ட் டைம் வந்திருந்தப்போ அவன் சாப்பிட்டானா. ஸோ அதனால் இங்கே வந்து நம்ம போக் சாப்பிட போகிறோம். மணி 12 தான் ஆகுது. லஞ்ச் டைம் கிடையாது, டூ ஏர்லி தான். இங்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போக். நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு. இங்கே வந்து போக், அப்புறம் பொலஸ்ன்னு சொல்லுவாங்க. பொலஸ் வந்து என்னென்னா பலாப்பழத்தோட அந்த பழத்தை தவிர மற்ற ஏரியாலாம் இருக்குல்ல, அதை வச்சு குக் பண்ணுவாங்க. அது பொலஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப நல்ல டேஸ்ட்டான கறி ஒன்று. அது அப்புறம் நேற்று சாப்பிட்ட மாதிரி மஷ்ரூம் கறி அதெல்லாம் இருக்குது. நம்ம இன்றைக்கி போர்க் அடிக்க போகிறோம், ஸ்ரீலங்கன் போர்க். சூப்பராக ரொட்டி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. ரொட்டி செம்ம சாஃப்டாக சூடாக இருக்குது. பஞ்சு மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு. நல்ல உரப்பு. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுதான் அந்த பலாப்பழத்தில் செய்கிறது. பழம் இல்லை, பலாக்காய். நான் பொலஸ் பெருசாக சாப்பிட மாட்டேன். ஜென்ரலாகவே வெஜிடேரியன் பெருசாக சாப்பிட மாட்டேன். இந்த 2 டிஷ்ஷில் போக் அல்டிமேட்டாக இருக்குது.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த ஹோட்டல் பேர் வந்து சசி ஹோட்டல்லாம். எக்ஸாக்டாக லொக்கேஷன் சொல்லணுன்னா ராவணா ஃபால்ஸ்லேருந்து டிக்வெல போகிற ரூட்டில் இருக்குது. ராவணா ஃபால்ஸ்லேருந்து ஒரு 15-20 மினிட்ஸ்லேயே வந்துடும். ரைட் சைடில் இருக்கும். மலையிலேருந்து கீழே இறங்கிட்டோம். கம்ப்ளீட்டாக கீழே இறங்கி இப்போ போய்கிட்டு இருக்கோம். இந்த ஊர் பேர் வந்து எக்ஸாக்டாக தெரியல எந்த இடத்துல இருக்கிறோன்னு. பட் நம்ம இங்கேருந்து டிக்வெல போகிறதுக்கு ஆல்மோஸ்ட் 2.5 hours ஆகும். டிக்வெலையில் தான் கிரிக்கெட்டிய பீச் இருக்குது. இப்போ இந்த ரூட்லேயும் பார்த்தீங்கன்னா 2 சைட்லேயும் நிறைய பியூட்டிஃபுல்லான பேடி ஃபீல்ட்ஸ் இருக்குது, ரைஸ் ஃபீல்ட்ஸ் இருக்குது. நல்லா க்ரீனிஷாக நல்லா பெரிய பெரிய ஃபீல்ட்ஸ், 2 சைட்லேயுமே நல்ல பெரிய பெரிய ஃபீல்ட்ஸோட வியூ வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து மீக்கிரி, எருமாட்டு தயிர். பேசிக்கலி இதை நாம் இப்படி போட்டு, இது வந்து கோகனட் பானி, இது வந்து கருப்பட்டி. ஸோ ஸ்வீட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. நல்ல யோகட் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வீட்டாக நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக பானியும் கரெக்டாக தான் ஊற்றிருக்கேன். நல்லா இருந்துச்சுண்ணே, நல்ல வேலை ட்ரை பண்ணிட்டோம், இல்லைனா மிஸ் பண்ணியிருப்போம். சூப்பராக இருக்குது. தயிர் வந்து அந்த என்டையர் சட்டி 180. அந்த பானி பாட்டில் இருக்குது இல்லையா, கித்துல் கருப்பட்டி பானி வந்து 100 rupees. ஸோ டோட்டலாக 280 ஆச்சுங்க. நாங்கள் வந்துட்டு இருந்த ரோட்டில் இருந்து மத்தலையில் டர்ன் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு ஹைவேல போயிட்டுருக்கோம். இது வந்து ஸ்ரீலங்காவில் ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஹைவே, சதர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவேன்னு சொல்லுவாங்க, இல்லைனா E01 சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கிளாஸ் ஹைவே. 2 முக்கியமான டெஸ்டினேஷனை கனெக்ட் பண்ணக்கூடிய ஹைவே. ஒன்று வந்து ஹம்பன் தொட்டை, இன்னொன்று அந்த சைடில் கொலம்போ. இது 2ஐயும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஹைவே தான். இது 2011 தான் இந்த ஹைவே போட்டிருக்காங்க. அண்ட் இந்த ஹைவே தான் நம்ம சவுத்தில் நம்ம இப்போ விசிட் பண்ணக்கூடிய மிரிசை, மாத்தரை, அதுக்கப்புறம் கால், இதெல்லாம் கனெக்ட் பண்ணுற ஹைவே. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சீஷோர் வரப்போகுது. இங்கேருந்து இந்த மிரிசா இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இன்கேஸ் காரில் போகணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த ஹைவே எடுத்து தான் கொலம்போ போவோம். அண்ட் 1 to 1.5 hours கொலம்போ ரீச் ஆகிடலாம் இந்த ஹைவே எடுத்தோன்னா. 2011க்கு முன்னாடி சிட்டி ரோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தான் வருவாங்க. அது கொஞ்சம் டைம் கன்சியூமிங். இப்போ ஹைவே போட்டதுலேருந்து கொலம்போலேருந்து டவுன் சவுத் கனெக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகிடுச்சு. அண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னடா ஹைவேல வந்து ஆட்களே இல்லை, பெருசாக வண்டியே டிராஃபிக்கே இல்லை இவ்வளோ பெரிய ஹைவேல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ரீசன் என்னென்னா, இந்த ஹைவேல வந்து 2 வீலர்ஸோ டிராக்டர்ஸ், ஆட்டோ இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போகக்கூடாது. நிறைய வெளிநாடுகளில் அப்படி தான். அதுக்கு ரீசன் என்னென்னா, ஸ்லோவாக வந்து இது வந்து 100 km/h மூவ் பண்ணக்கூடிய ஹைவே. வெஹிக்கிள்ஸ் வந்து ஸ்லோவாக போச்சுன்னா, ஃபாஸ்ட்டாக வர்ற வெஹிக்கிள்க்குலாம் அது வந்து டேஞ்சரஸ். 100 km ஒரு வெஹிக்கிள் வருது அப்படின்னா, ஸ்லோவாக போகிற வெஹிக்கிள் என்ன பண்ணும், அது வந்து மற்ற டிராஃபிக்கையும் ஸ்லோ பண்ணும், இடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இப்போ நம்ம ஊரில் அப்படி தான். இப்போ நம்ம லெட்ஸே ஒரு 80 km ரோடு இருக்குன்னா, 80 km போயிட்டு இருக்கும்போது சடனாக ஒரு டேர்னிங்கில் 20 km ஸ்பீடில் வந்து ஒரு ஆட்டோ போய்கிட்டு இருக்கும். நம்ம டக்குன்னு பிரேக் அடித்து அது திருப்பி எடுத்துகிட்டு போகிற மாதிரிலாம் இருக்கும். இப்போ இந்த ரோட்டில் 100 km/h நீங்கள் 100 km/h தான் ஓட்டணும். நீங்கள் ஸ்லோவாக ஓட்டினீங்கன்னா அது மற்ற டிராஃபிக் வந்து இடைஞ்சலாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து ஸ்லோவர் டிராஃபிக்ஸ் வந்து இதில் போகக்கூடாது. கனடாவை பொறுத்த வரைக்கும் அதே ரூல்ஸ் தான். கனடா, US, UK இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ரூல்ஸ் தான் வச்சுருப்பாங்க. ப்ரிட்டி மச் 100 km ஒரு வண்டியால் போக முடியலை அப்படின்னா அவங்கெல்லாம் ஹைவேவே ஏற முடியாது. 80 km ரோடாக இருந்துச்சுன்னா அந்த ரோட்டில் ஏறுறதுக்கு 80 km ஸ்பீட்லையாவது அந்த வண்டி போகணும் அப்படின்ற மாதிரி. மற்றபடி இந்த ஹைவே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எனக்கு இதுதான் இந்த ஹைவேல வர்றது வந்து ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸாகவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. டிராஃபிக்கும் இல்லாதனால நம்ம பாட்டில் சல்லுன்னு போய்கிட்டு இருக்கோம். ஹைவேலேருந்து எக்ஸிட் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து டிக்வெல கிரிக்கெட்டிய பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம் இல்லையா, அதுக்கு பெலியட்ட எக்ஸிட் எடுத்தோம். பெலியட்ட எக்ஸிட் எடுத்துட்டோம். அண்ட் அதுக்கு டோல் சார்ஜஸ் வந்து 250 வந்தது.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்கேஸ் ஸ்பீடாக வரீங்கன்னு வச்சுக்கோங்க, இது 100 km/h ஹைவே. இன்கேஸ் ஸ்பீடாக வரீங்கன்னா கேமராஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. பட் கேமராஸ் நான் எதுவும் பார்க்கல. அண்ட் ஒன் மோர் திங் வந்து இந்த டோலை வச்சும் செக் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம ஹைவேக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே ஒரு கூப்பன் கொடுப்பாங்க, ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அண்ட் ஹைவேலேருந்து எக்ஸிட் ஆகும்போது அதை வச்சு கால்குலேட் பண்ணுறாங்க. அதாவது அங்கே எத்தனை மணிக்கு நீங்கள் ஏறி இருக்கீங்க, இங்கே எத்தனை மணிக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த டிஸ்டன்ஸ் அண்ட் டைமை வச்சு உங்களோட ஆவரேஜ் ஸ்பீட் என்னன்னு கால்குலேட் பண்ணுறாங்க. இதில் நாங்கள் வந்திருக்கிற ஆவரேஜ் ஸ்பீட் வந்து 82 km/h. ஸோ இன்கேஸ் வந்து உங்களோட ஸ்பீடை கால்குலேட் பண்ணும்போது 140 115 வந்துச்சுன்னா இவங்க கொஸ்டின் பண்ணுவாங்களாம், எப்படி நீங்கள் இவ்வளோ ஸ்பீடாக வந்தீங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி அது ஃபைனும் இருக்குல்ல, அண்ட் அதுக்கு ஃபைனும் இருக்குது. ஸோ அதனால் ப்ராப்பராக ஸ்பீட் மெயின்டைன் பண்ணணும், இல்லைனா ஃபைன் அடிப்பாங்க. ஸோ இங்கேருந்து டிக்வெலுக்கு எக்ஸாக்ட்லி 13.7 km போட்டிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 13 km நம்ம கிரிக்கெட்டிய பீச்சுக்கு போயிடுவோம். போனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டாஸ்க் இன்றைக்கி நம்ம வந்து சாப்பிட்டுட்டு சர்ஃப் பண்ண போகிறோம், இல்லை சர்ஃப் பண்ணிவிட்டு சாப்பிட போகிறோம். லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் சர்ஃபிங் ட்ரை பண்ண போகிறோம். லெட்ஸ் கோ அண்ட் சீ.